வணக்கம், வெல்கம் பேக் டு மெட்ராஸ் பாடி சிம்பிள் சேனல். வாங்க இன்னைக்கு வந்து டொமேட்டோ டேங்கி பிக்கல் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். சிம்பிள் அண்ட் சூப்பரான சைட் டிஷ் ஃபார் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அண்ட் தயிர் சாதம். ஃபர்ஸ்ட் டொமேட்டோஸ் எடுங்க, நல்லா சாப் பண்ணுங்க. கடாயில் கொஞ்சோண்டு ஆயில், சாப் பண்ண டொமேட்டோஸை கம்ப்ளீட்டாக ஷிஃப்ட் பண்ணி ஒரு 15 to 20 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்க. ரா ஸ்மெல் கம்ப்ளீட்டாக டிசப்பியர் ஆகிடும். அது நம்மளோட நெக்ஸ்ட் இன்கிரீடியன்ட் டேமரின் அண்ட் ரெட் சில்லி இதில் மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸ் திருப்பி குக் பண்ணுங்க. பாருங்க, கடாயில் தெரிகிற வாட்டர் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகணும். அது வரைக்கும் குக் பண்ணுங்க. குக் ஆன பிறகு அது கொஞ்சம் நேரம் ஆர்ட்டுங்க. அதுக்கப்புறம் இதை கம்ப்ளீட்டாக நம்ம மிக்சிக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். பாருங்க, நம்ம டிஷ்ஷோட பேஸ் ரெடியா இருக்கு. டேங்கி டொமேட்டோ பிக்கலோட லாஸ்ட் ஸ்டேஜுங்க. கார்லிக் எடுங்க, கார்லிக் நல்லா சாப் பண்ணுங்க. கடாயில் கொஞ்சோண்டு ஆயில், கடுகு போடுங்க. அதுக்கப்புறம் சாப் பண்ண கார்லிக்கை கம்ப்ளீட்டா ஷிஃப்ட் பண்ணுங்க. பேஸ்ட்ல தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பேஸ்ட்டை வந்து இந்த கடாய்க்கு ஷிஃப்ட் பண்ணுங்க. நல்லா குக் பண்ணுங்க. நல்லா பாயில் ஆகட்டுங்க. இந்த பிக்கல்னால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் சேர்த்துங்க. நெக்ஸ்ட் கடாயில் கொஞ்சோண்டு வெந்தய ஜீராவை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி அதை பவுடர் ஆகிட்டு நம்மளோட டொமேட்டோ பிக்கல்ல ஆட் பண்ணுங்க. நம்மளோட டொமேட்டோ டேங்கி பிக்கல் ரெடிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.